வெல்கம் டு கிச்சன் ஸ்பார்க். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நாம் இன்றைக்கி நூடுல்ஸ் கட்லெட் செய்ய போகிறோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நூடுல்ஸ்னாவே பொதுவாக எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம நூடுல்ஸ் கட்லெட்டை ரொம்ப சுவையாக செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கி நம்ம நூடுல்ஸ் கட்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் நூடுல்ஸை பாயில் பண்ணணும். அதுக்காக பாருங்கள், நான் ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சிட்ருக்குது. இது ஒரு 7 நிமிஷம் குக் ஆகணுங்க. நீங்கள் வாங்குகிற நூடுல்ஸு உங்களுக்கு பேக்லேயே போட்டிருப்பாங்க எவ்வளோ நிமிஷம் வேக வைக்கணும்னு. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் அதிகமாக பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்லெட்டுக்கு நல்லாயிருக்கும். இது வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நம்ம கட்லெட் செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு போடணும். அதுக்கு பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இது ஒரு 5 விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வெந்ததுக்கப்புறமா தோலை உரிச்சிட்டு நம்ம இதை மேஷ் பண்ணி நம்ம உருளைக்கிழங்கையும் எடுத்து வச்சுக்கணும். இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் பாருங்கள், நான் தண்ணி வடிச்சிட்டு நூடுல்ஸை ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம நூடுல்ஸை எடுத்துக்கணும். இதில் பார்த்திங்கன்னா, நல்லா பொடியாக சாப் பண்ண ஒரு 2 பெரிய வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா, கேரட் எடுத்துக்கலாங்க. அது ஒரு 2 கேரட் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நம்ம வேக வச்சு உருளைக்கிழங்க பாருங்கள், நான் மேஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் எடுத்துக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கையில் கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்ம வடைக்கு எப்படி நம்ம பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா, நம்ம கட்லெட் ஷேப்புக்கு நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டையாக தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இதே மாதிரி தாங்க நம்ம எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுக்கலாம். போடுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்தாச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நான் ஒரு பவுலில் 2 முட்டை எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். 2 முட்டையும் பாருங்கள் மிக்ஸ் பண்ணியாச்சு. இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நம்ம பிரெட் கிராம்ஸ் எடுத்துக்கலாங்க இன்னொரு பவுலில். இப்போ பார்த்திங்கன்னா, நம்ம சேவ் பண்ணி வச்சுருலாங்க நூடுல்ஸ் கட்லெட்டுக்கு. அதை நம்ம முட்டையில் போட்டு எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, மேலே பிரெட் கிராம்ஸ் போட்டு விட்ருணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா, இது எண்ணெயில் பொரித்து சாப்பிடல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம டக்குன்னு போட்டு எடுக்க முடியும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி முட்டையில் டிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, பிரெட் கிராம்ஸ்லேயும் டிப் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பாருங்கள், நான் ஒரு கடாயில் ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு விட்டுறலாம். ஒரு தடவை 2 தடவை திருப்பி போட்டிங்கன்னா போதுங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா, உள்ளே உங்களுக்கு நூடுல்ஸ் குக் ஆகி தான் இருக்குது. நம்மளுக்கு மேலே இருக்கிற அந்த முட்டை மட்டும் லைட்டாக பாயில் ஆனால் போதும். பாருங்கள், சீக்கிரமாகவே குக் ஆகிடும். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு உங்களுக்கு. இப்போ நம்மளுக்கு கட்லெட் ரெடி ஆகிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு போட்டது பாருங்கள், நல்லாவே செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரொம்ப சீக்கிரமாக நம்மளுக்கு கட்லெட் ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான் பாருங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு பேட்ச் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம டெய்லி பார்த்திங்கன்னா, வடை போண்டா அந்த மாதிரி செய்கிறப்ப இந்த மாதிரி ஸ்நாக்ஸும் ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப சூப்பராக குழந்தைகள் எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக சீக்கிரமாக ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான் பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இது சர்வ் பண்ணுறதுக்கும் ரெடி ஆகிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா, நம்ம கெச்சப் வச்சு சாப்பிடையில அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த நூடுல்ஸ் கட்லெட்டு. பாருங்கள், நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக உள்ளே இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக பார்த்தோன்னே நம்மளுக்கு சாப்பிடணும் போல் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த நூடுல்ஸ் கட்லெட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கெச்சப்பில் எடுத்து தொட்டு சாப்பிடல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகள் எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக சீக்கிரமாக ரெடி பண்ணியாச்சுங்க. ஸோ நீங்களும் பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கட்லெட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான இந்த கட்லெட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கிச்சன் ஸ்போக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாங்க நம்ம நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில். அது வரைக்கும் நன்றி. பாய்.